ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ரதி வாகு. அது மட்டும் நம்ம சேனலில் ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போடுவோம். அப்புறம் பைக் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. கொஞ்சம் அப்படியே வளருவேன், ஏன்னா இது என்னுடைய ஃபஸ்ட்டு மோட்டோ விலாகு. போக போக அப்படியே கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணிக்குவேன். சரி வாங்க இப்போ சேனலுக்குள்ள போகலாம். இப்போ நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஓம்பலூர் டு சேலம் போய்ட்டுருக்கோம். சேலம் ஹைவேஸில் இப்போ போய்ட்டுருக்கோம். எதுக்கு நம்ம போகிறோன்னா, ஒரு ப்யூரிஃபை வாட்டர் டேங்க் வந்துட்டு ஃபிட் பண்ணுறதுக்காக என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தான். ஹெல்ப்புக்காக அவன் கூட நான் இப்போ போயிட்டுருக்கேன். அவனை போயிட்டு நம்ம சேலமில் பிக்கப் பண்ணிட்டு ஃபயர் ரோட்ஸில் அப்புறமேட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அரூர் போக வேண்டிய வேலை இருக்குது. ரிலேஷன் வீட்டில் ஃபிட் பண்ண வேண்டியது. இப்போ நம்ம ஓம்பலூர்லேருந்து கிளம்பிட்டோம். ஓம்பலூர் டு சேலம் இன்னும் எத்தனை கிலோமீட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர். போயிட்டு நம்ம அப்படியே ஃப்ரெண்டை மீட் பண்ணிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலாக இருக்குங்க. நைட்டு கூட லைட்டாக மழை பெஞ்சது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது இன்றைக்கி சேலமில். வீடியோ பார்க்குற எல்லோரும் நினச்சிருப்பீங்க, என்னடா இதுவும் பைக்கில் போயிட்டே இருக்கான், ஆனால் ஸ்பீடாமீட்டர் மட்டும் 0லேயே இருக்குது அப்படின்ட்டு. அது ஒன்றும் இல்லைங்க, பைக்கில் ஸ்பீடாமீட்டர்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. என்னென்னு தெரில, அந்த ஒயர் வந்துட்டு லூஸ் கனெக்ஷனாக இருக்காட்டிருக்கு. அது அப்பப்போ வேலை செய்யுது, அப்போ ஒரு சில டைம் வேலை செய்யாமல் இருக்குது. டியூக் தான் யூஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன் டியூக்கு 200. பைக் பார்த்தீங்கன்னா செகண்டாக தான் எடுத்தேன், டியூக் 200. செகண்டாக எடுத்து 1 இயர் பக்கமாக ஆச்சு. 1 இயர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் 1 இயர் பக்கமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அப்படின்னு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்க் லைட்டாக பெண்டாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வர பைக்கை வீடியோவில் ஒன்று ஒன்றா அப்படியே அப்லோட் பண்ணுவேன் யூடியூப்பில். பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், செக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, பக்கமாக வந்துட்டோம், சேலம் பக்கமாக. இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் ஃபஸ்ட்டு பாலம் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஓம்பலூர்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு பாலம் ஏறணும். அந்த முனிப்பன் கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் முனிப்பன் கோயில் இருக்கும். அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாலம் ஒன்று இப்போ புதுசாக போட்ட பாலம். அதுக்கு கீழே தான் நம்ம போக போகிறோம். இப்போ குரங்கு சாவடி போயிட்டு குரங்கு சாவடியிலேருந்து ஃபயர் ரோட்ஸ் போகிறோம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கேமராவில் சார்ஜ் இல்லைப்பா. இதுக்கப்புறமா எடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா சார்ஜ் இல்லாமல் நான் சும்மா வச்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்துருக்கேன். அதை நான் கவனிக்கவே இல்லை. இந்த வீடியோ கொஞ்சம் சொதப்பலாயிருச்சு. ஓகே, அடுத்த டைம் நான் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணி நான் அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரதி விலாகுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.